லெசன்ல மத்திய அரசினுடைய ரயில்வே துறை கொண்டு வந்திருக்கக்கூடிய விகல்ப் திட்டத்தை பத்தி பார்க்கலாம். நீங்க சென்னையில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றீங்க. அப்படி புக் பண்ணும்போது நம்மளுக்கு ட்ரெயின் டிக்கெட் இருந்துச்சுன்னா உடனே புக் ஆயிடும். சப்போஸ் வெயிட்டிங் லிஸ்ட்ல போச்சுன்னா அந்த ட்ரெயின் டிக்கெட் இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை நைட்டு 8 மணிக்கு புக் பண்ணிருக்கீங்கன்னா வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு முன்னாடி தான் உங்களுக்கு தெரியும். கரெக்டா 4 மணிக்கு சார்ட் ப்ரிப்பேர் ஆகும். அப்படி ப்ரிப்பேர் ஆகும்போது ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்மா இல்லையான்னு தெரியும். அப்படி கன்ஃபார்ம்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஓகே, நம்மளுக்கு இந்த பெர்த் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மெயில் வந்துடும், இல்லைன்னா மெசேஜ் வந்துடும். சப்போஸ் கன்ஃபார்ம் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா நம்ம கெட்டுன பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கே திரும்ப வந்துடும். அதே நேரத்தில் நம்மளுக்கு ட்ரெயினுமே கிடைக்காது. ஸோ இதில் 2 டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்று, நம்மளுக்கு ட்ரெயின் கிடைக்கல. 2வது, ரயில்வே துறைக்கு நம்ம கெட்டுன அமௌண்ட் அவங்களுக்கு லாஸ். சரிங்களா? இதே டைம்ல என்ன நடக்கும்னா இன்னொரு ட்ரெயின் ஃபுல் ஆகாம எம்டியா போகும். அப்போ இது ரயில்வே துறைக்கு லாஸ் தானே. ஸோ அதனாலதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த விகல்ப் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதோடைய தமிழ் வார்த்தை என்னன்னா மாற்று வழி, இங்கிலீஷ்ல அல்டர்னேட்டிவ். இப்போ நீங்க வெள்ளிக்கிழமை 8 மணிக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிருக்கீங்க. கரெக்டா 4 மணிக்கு என்ன தெரியுதுன்னா உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் சார்ட்ல கன்ஃபார்ம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஆனா நீங்க விகல்ப் ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்ககிட்ட மேக்சிமம் 7 ட்ரெயினை சூஸ் பண்ண சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்கும். மேக்சிமம் 7, மினிமமா நீங்க என்னன்னா 1-2 வரைக்கும் கூட என்ன பண்ணிக்கலாம், ட்ரெயின் சூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டா நீங்க திருநெல்வேலி வரைக்கும் ட்ரெயின் புக் பண்ணிருக்கீங்கன்னா அந்த ரூட்ல உள்ள ட்ரெயினை உங்களுக்கு லிஸ்ட் பண்ணி காட்டும். மேபி கரெக்டா திருநெல்வேலி டெஸ்டினேஷன் ட்ரெயின் உங்களுக்கு இல்லைனாலுமே பக்கத்துல கோவில்பட்டி இல்லைன்னா வள்ளியூர், நாங்குநேரி, ஸோ நியர்பை ஸ்டேஷன்ல அந்த ரூட்ல உள்ள ட்ரெயின் ஆப்ஷனை கேட்கும். நீங்க மேக்சிமமா 7 ட்ரெயின் வரைக்கும் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டா 8 மணிக்கு தானே உங்க ட்ரெயின் கிளம்புது. அந்த ட்ரெயின்ல உங்களுக்கு டிக்கெட் இல்லைனாலுமே கரெக்டா 8:30க்கு அப்புறம் அடுத்த ஒரு 72 மணி நேரத்துக்குள்ள எந்தெந்த ட்ரெயின் இருக்கோ அந்த ட்ரெயினில் உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. பொது ஜனங்களுடைய ரிவ்யூ படி என்ன இருக்குதுன்னா 99% இப்போ இந்த விகல்ப் திட்டத்தில் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு தகவலா இருக்குது. சரி, ஓகே. இப்போ இந்த ட்ரெயின்ல டிக்கெட் இல்லை, இன்னொரு ட்ரெயின்ல டிக்கெட் ஆட்டோ அப்கிரேட் ஆகுது. சரிங்களா? அப்போ அமௌண்ட் வேரி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது எவ்வளவு ரூபா பே பண்ணீங்களோ அதே அமௌண்ட்ல தான் இன்னொரு ட்ரெயின்ல உங்களுக்கு டிக்கெட் புக் ஆகும். ஸோ பணத்தை பத்தி எந்த ஒரியும் பண்ண தேவையில்லை. சப்போஸ் இன்னொரு ட்ரெயின்ல டிக்கெட் புக் ஆயிடுச்சு, ஆனா அந்த ட்ரெயின்ல உங்களுக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்கல, இல்லைன்னா அந்த ட்ரெயின்ல உங்களால போக முடியல அப்படின்னா நீங்க டிக்கெட் கேன்சல் பண்றதுக்கு டிக்கெட் கேன்சலேஷன் சார்ஜஸ் கண்டிப்பா பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதாங்க விகல்ப் திட்டம். இதுல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா முதல்ல 12 மணி நேரம் லிமிட் கொடுத்துருந்தாங்க. இப்போ 8 மணிக்கு உங்களுக்கு ட்ரெயின் கிடைக்கலன்னா அடுத்து 8:30 இருந்து அடுத்து ஒரு 12 மணி நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி முன்னாடி உள்ள திட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 72 மணி நேரமா மாத்திருக்காங்க. ஸோ அந்த 72 மணி நேரத்துல உங்களுக்கு ஒருவேளை அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்க ரீச் ஆயிட்டீங்க, உங்களுக்கு அன்னைக்கு நைட் உங்களுக்கு ஸ்டே பண்றதுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா கூட இந்த விகல்ப் திட்டத்தை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அகாமடேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ உள்ள திட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை நிறைய பேர் என்ன பண்றது இல்லை, ஆப் பண்றது இல்லை. ஸோ இதுதாங்க விகல்ப் திட்டத்தை பத்தி குறித்த தகவல்கள். இன்னும் கொஞ்சம் தகவல்கள் சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணிருச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கற்போம் கற்பிப்போம். நன்றி.